அப்ரகாம் வணக்கம். வணக்கம் சார். ஏதோ ஒரு புதுமையாக நம்ம பறவைகளை பற்றி சொல்லணும்னு நினச்சிய. ஸோ உங்களுடைய சேனல் பேர் என்ன பேர் சொல்லுங்கள்? ஃப்ரான்சிஸ் அப்ரகாம். ஃப்ரான்சிஸ் அப்ரகாம் சேனல். ரைட்டு, ரொம்ப நன்றி. இப்போ எல்லாமே நம்மளுடைய நாட்டில் பறவைகள் நிறையா இருக்குது. ஸோ இதில் ஒரு மயில் பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேசிய பறவை. இந்த பறவையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுதோம். ஸோ எதை பற்றி நீங்கள் சொல்ல போகிறீங்க? நிறைய பேர் இந்த மயில் முட்டையை பார்த்ததே கிடையாது. அதை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. மயில் முட்டையை பார்க்கணும்னு சொல்லுங்களா? சரி, ரைட்டு, இருங்க அப்படியே பார்க்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ காட்ட போகிறாங்க. அந்த மயில் முட்டையை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, வாய்ப்பு இருக்காது. ஸோ அதை காட்டுறதுக்காக தான் இப்போ காட்டுவாங்க. இப்போ பாருங்கள், அந்த மயில் முட்டைகள் ஒரு 5 முட்டைகள் இருக்குது. இந்த 5 முட்டைகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். அதை எடுத்து இப்போ கையில் காமிப்பார். ஸோ இதனுடைய நிறத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டில் மங்கலான நிறங்களாக இருக்க மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் யாருமே மயில் முட்டையை பார்க்கல அப்படின்னு சொன்னாக்கா இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம வாத்து முட்டையிலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. சரிதானா? இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு இப்போ நம்ம அப்ரகாம் வந்து சொல்லுவார். சொல்லுங்கள். சார், எனக்கு ஒரு சந்தேகம், மயில் எப்படி முட்டை விடுது? இதுக்கு ஒரு பெரிய வரலாறு. எல்லாருமே உலகத்தில் ஆணினம் பெண்ணினம் ஒன்று சேருவாங்க, அதனால் ஒரு இனப்பெருக்கத்து ஏற்படும். ஆனால் இது கொஞ்சம் விசித்திரமானது, நம்ம தேசிய பறவையிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டது. இதில் பார்த்தீங்கன்னா ஆண் மயில் கண்ணீர் விடும். அந்த கண்ணீரை வந்து இந்த பெண் மயில் வந்து அந்த கண்ணீரை தான் குடித்து அதன் மூலமாக இது வந்து முட்டை வந்து உற்பத்தி ஆகுது. இது வந்து கிட்டத்தட்ட வரலாறுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி ஒரு சிறப்பு அம்சமாக உள்ளது தான் இந்த மயிலினுடைய ஒரு வித்தியாசமான கோர்ப்பு. இதனால தான் என்னவோ தெரியல, நமக்கு தேசிய பறவையும் கூட நம்ம இந்தியாவும் ஒரு தேசிய விசித்திரமான தேசம். அந்த விசித்திரமான தேசத்தில் இந்த மயிலினுடைய ஒரு முட்டை விடக்கூடிய விதமும் ஒரு விசித்திரமானது. வேறு சொல்லுங்கள், உங்களுடைய கோர்ப்பு வரைக்கும் பார்த்ததில் புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சுக்கிட்டேன் சார். ரொம்ப நன்றி. நன்றி சார். வணக்கம் சார்.